ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பர்ட்ஸ் அண்ட் டெக்னிக்கல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, என்னோடய பட்ஜிஸ் அப்டேட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோலாம் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு சின்ன லைக் ஒன்று பண்ணுங்கள். வாங்க டாபிக்குள்ளே போகலாம். இந்த கேஜில் ஒரு 4 பேர் இருக்குது. 3 பேர் வந்து எக் வச்சு சிக்கு வந்துடுச்சு. அதில் ஒரு பேர் இன்னும் எக் வைக்கலை. கூடிய சீக்கிரம் எக் வைக்கும் அந்த பேர்டும். இது ஒரு பேர் எல்லோ கலரில் இருக்குப்பாங்க, அது வந்து ஆண் பேர்டு. ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து பெண் பேர்டு. ஆண் பேர்டுக்கு வந்து மூக்கு வந்து ப்ளூ கலரில் இருக்கும் டார்க்காக. பெண் பேர்டுக்கு வந்து ஒயிட் கலரில் இருக்கும் மூக்கு. இந்த பானையில் ஒரு 4 குட்டி இருக்குது. ஒரு எக்கு ஒன்று இருக்குது உள்ளார. அந்த எக்கு அநேகமாக வந்து பொரிக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த ட்ரேயில் வந்து ரெட் மில்லெட்டு போட்டிருக்கேன், அதுதான் சாப்பிட்டுட்டு இருக்குது. பஜ்ஜீஸ்க்கு வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்கணும். எப்போவுமே புதினா, கொத்தமல்லி, கீரை வகைகள்லாம் கொடுக்கணும். உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான ஃபுட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தெரியும்னா எங்கள் சேனலில் வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. பஜ்ஜீஸ் வந்து புதினா, கொத்தமல்லி, கீரை எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடும். இந்த வெயில் காலத்தில் வந்து முக்கியமாக கொடுக்கணும். அது இல்லாமல் கட்டில் ஃபிஷ் போன் வந்து கேஜில் எப்போவுமே வச்சுருக்கணும். இந்த கட்டில் ஃபிஷ் போன் வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து கிடைக்கும். 100 கிராம் வந்து 80 ரூபா. அடுத்த பேர் இருக்குது. ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து பெண்ணு, இந்த பக்கம் இருக்கிறது வந்து ஆண். இந்த பானையிலே ஒரு 4 சிக்கு இருக்குது. ஒன்று வந்து கண்ணு திறந்துச்சு, இன்னும் 3 பேர்டு வந்து கண்ணு திறக்கலை, ரொம்ப குட்டியாக இருக்குது. ஒரு 10 நாளைக்கு மேலே ஆனால் தான் சிக்குங்க எல்லாமே வந்து கண்ணை திறக்க ஆரம்பிக்கும். பஜ்ஜீஸ் வந்து மேட்டிங் ஆகி 10 நாளில் உங்களுக்கு வந்து எக்கு வச்சிரும். அந்த எக்கு வந்து பொரிக்கிறதுக்கு ஒரு 25 நாள் ஆகும். கேஜில் வந்து சிக்குங்க இருக்கிற டைமில் எப்பவுமே தினை ஃபுல்லாக வைங்க. ஏன்னா அந்த பேர்டு வந்து சிக்குங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து சாப்பாடு ஊட்டிட்டு அதுவும் வந்து சாப்பிட்ணும். அதனால தான் வந்து கேஜில் எப்பவுமே தினை ஃபுல்லாக வைக்க சொல்கிறேன். அதே மாதிரி வந்து வாட்டர் வந்து ரொம்ப சுத்தமாக வைங்க. டெய்லி ஃபுட்டு வாட்டர் வந்து சேஞ்ச் பண்ணுங்கள். எப்பவுமே அழுக்காக வைக்காதீங்க. பானையில் வந்து சிக்கன் இருக்கிற டைமில் பானை வந்து சுத்தமாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கள் அடிக்கடி. அதில் ரொம்ப சகதி இருந்துச்சுன்னா சிக்குங்களோட கால்லாம் அதில் போய்ட்டு மாட்டிக்கும். இதனால் சிக்குங்க வந்து உயிர் இழக்கிறதுக்கு கூட சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால் க்ளீன் பண்ணி வைங்க பானையை. பானைக்குள்ளே வந்து கட்டி கட்டியாக அழுக்குங்க இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. சகதி மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக க்ளீன் பண்ணி வைங்க பானையை. பஜ்ஜீஸோட சிக்கன் வந்து 1 மாதத்தில் உங்களுக்கு வந்து பெருசாகிடும். அது எப்போ தானே வந்து இறைய சாப்பிட ஆரம்பிக்குதோ அதுக்கப்புறம் அந்த சிக்கன் எடுத்து இப்போ வேறு கேஜில் விட்டால் போதும். அடுத்த பேர் பஜ்ஜீஸ் இது. எல்லோ கலரில் இருக்கிறது வந்து பெண் பேர்டு, ப்ளூ கலரில் இருக்கிறது வந்து ஆண் பேர்டு. இதுலேயும் ஒரு 3-4 இருக்குது. சரியாக தெரிய மாட்டேங்குது, பானை கொஞ்சம் வந்து தூரத்தில் இருந்தது, அதனால் வீடியோ வந்து சரியாக எடுக்க முடியல. பஜ்ஜீஸ்க்கு எப்போவுமே தினை வைக்க சொல்ல காலையில் 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே எப்போவுமே தினை போட்டுருங்க. அதுக்கு வந்து காலையிலே வந்து பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். பானையில் சிக்குங்கிற டைமில் தினை இன்னும் சீக்கிரமாக போட ஆரம்பிச்சிருங்க. இந்த பேர் ஒன்றும் எக்கு வைக்கலை, இனிமேல் தான் எக்கு வைக்கும். ஏற்கனவே ஒரு டைம் வந்து எக்கு வச்சுது இந்த பேர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.